ஆட்சியாளங்க வலுவா ஒவ்வொரு பஸ்ஸா பாருங்க. தலாப்டி வந்து பஸ் நிறுத்த மாட்டேன்றாங்க. பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு ஏறி இருக்கு தருமபுரியிலேருந்து இந்த ஜெயலட்சுமி பஸ்ஸில். பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து தலாப்டியில் நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த பொண்ணு நர்சிங் ஒர்க் பண்ணிகிட்டே வருது. அதை வந்து இப்படி சொல்லிட்டாங்க, தீட்டிட்டு தான் தருவோம் அப்படின்னு. அங்கேருந்து நம்ம ஒரு 3 கிலோமீட்டர் நடந்து வரணும். இருட்டில் ஆட்டோ கேட்டால் 100 ரூபா கேட்பாங்க. ஒரு செகண்ட் நிறுத்தி ஏற்றிட்டு போக மாட்டேறாங்க. நீங்களே பாருங்க. ரமணியும் அப்படிதான். காலையில் டைமில் 2 சிங்கிளையும் நிறுத்த மாட்டாங்க. ஃபர்ஸ்ட்டு காலையில் 2 சிங்கிள் நிறுத்தி போகிறோம் அப்படின்றாங்க. இப்போ பாருங்க, இவங்களும் நிறுத்த மாட்டாங்க. ஒரு அக்கா ஏறி இருக்காங்க, நிறுத்த மாட்டாங்க. பாருங்க.